வணக்கங்க, நான் வசந்த். நம்ம இப்போ பேலர் வந்து மழை பெஞ்சு ரொம்ப நாள் நமக்கு ஃபீல்டுனால இப்போ ஃபீல்டு கிடச்சிது. இப்போ நம்ம இந்த ரெட்லேண்ட் பேலரையும் இந்த நியூ ஹாலண்டை வச்சு நம்ம இந்த வயலில் ஓட்டி பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த நியூ ஹாலண்டு 47 பார்த்தும் ரெட்லேண்ட் பேலரை பற்றி நம்ம வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இந்த இந்த வீடியோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். நீங்கள் வேணால் அதை போய் அந்த வீடியோ முதல்ல பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம இந்த டிராக்டர் வந்து நம்ம ஃபீல்டில் ஓட்டி பார்ப்போம். எப்படி ஃபஸ்ட்டு நம்ம வந்து அட்டாச் பண்ணுறது இந்த பேலரை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிடிஓ வந்து நம்ம இந்த இதை ஜாயின் பண்ணிவிட்டு சென்ட்ரல் லிங்க்கு லாக் பண்ணிவிட்டு 2 ஹிச்சஸையும் வந்து நம்ம பேலரில் லிங்க் பண்ணிட்டோம்னா வண்டி ரெடி ஆகிடும். அப்புறம் சில 2-3 முன்ன வேலை கொஞ்சம் செய்யணும் வண்டி ஃபீல்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி. ஒன்று வந்து இந்த நம்ம அரிகம்பியை வந்து ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி கீழே இறக்கி வச்சுட்டு நூல் சனல் செட் பண்ணிவிட்டு ஸ்கேலு எல்லாம் செட் பண்ணிவிட்டு தான் நம்ம நார்மலாக ஸ்டார்ட் பண்ண முடியும். இது வந்து இண்டிபெண்டன்ட் பிடிஓ லிவர். இதை ஆன் பண்ணிட்டோம்னா நார்மலாக நமக்கு பிடிஓ ரன் ஆகிடும். ரன் ஆச்சுன்னா மிஷின் ஓடிட்டுருக்கோம். நம்ம ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி மிஷினை ஏற்றி இறக்கிறதுக்கு இந்த லிவரை யூஸ் பண்ணி மேலே ஏற்றுறது, மேலே தூக்கிறதுக்கோ இறக்கிறதுக்கோ மிஷினை தூக்க இறக்க இந்த லிவரை யூஸ் பண்ணி தூக்கி இறக்கிக்கலாம். இதில் வந்து ஒரு வைக்க சுட்டத்தில் வந்து ஒரு 10லேருந்து 15 RPMல இங்கே ஹேண்டில் இது கையில் யூஸ் பண்ணுற இது ஆக்சிலேட்டரை வச்சு இங்கே செட் பண்ணிவிட்டு நம்ம ஒரே ஸ்பீடில் இந்த வைக்க சுட்டுற பேலரை இயக்கலாம். இந்த ஒரு லிவரை வண்டி யூஸ் பண்ணி மேலே ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி மேலே தூக்கி இறக்கி வைக்கல் அதிகமாக இருந்ததுன்னா மேலே தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீடு எடுக்கிற மாதிரி செஞ்சுக்கணும். ஒரே நேரத்தில் ஃபுல்லாக நிறைய வைக்கல் எடுத்ததுன்னா ஸ்டக் ஆகி அப்படி நின்றுக்கும். திருப்பி நம்ம எல்லாத்தையும் பிடிங்கி எடுத்துகிட்டு திருப்பி இது பண்ணணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக வைக்க இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீடிங் எடுத்து உள்ளே போகிற மாதிரி நம்ம லிவரை யூஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டோம்னா மிஷினோட லைஃபும் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு உள்ள இது கட்டு கொஞ்சம் அதிகமாக ஓட்டிக்கலாம். கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துட்டோம்னா எல்லாத்துக்குமே சேஃப்டியாக இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம மேலே எல்லாம் ஓட்டி பார்ப்போம் நம்ம வண்டி. வேல் ஃபுல் ஆகிடுச்சுன்னா நம்ம ஸ்கேல் வந்து ஆட்டோவாக கீழே இது தண்ணி தானாகவே சுற்ற ஆரம்பிக்கும். ஃபுல்லாக இந்த பகுதியில் அந்த பக்கம் சுற்றி வந்ததுக்கப்புறம் அங்கே ஆட்டோவாக ஒரு பிளேட் இருக்கும். அந்த பிளேட் அந்த தண்ணியில் கட் ஆச்சுன்னா வேல் வந்து வெளில வரதுக்கு ரெடி ஆகிடும். நம்ம அந்த சுவிட்சு அழுத்திட்டோம்னா அது டோர் ஓப்பன் ஆகும். நம்ம எப்போ சுவிட்சு கீழே ஃபுல்லாக ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம பட்டன் பண்ணி கை எடுத்தோம்னா க்ளோஸ் ஆகிடும். திருப்பி நம்ம ரெடி அடுத்த வேலைக்கு நம்ம ரெடி ஆகி ஹைட்ராலிக் கீழே இறங்கினோம்னா அடுத்த வேலைக்கு கீழே விழும்போது சணல் சுத்தாமல் இருந்ததுன்னா சணல் வந்து கொஞ்சம் காற்றுல விலகி வெளில போயிருந்துருக்கும். இல்லைனா வந்து பேல் வந்து இந்த பக்கம் சரியாக வைக்க ஏறாமல் இருந்ததுன்னா சணல் வந்து சுத்தமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம பிடிஓ லிவர் ஆஃப் பண்ணிட்டு வந்து அந்த சணல் சரி பண்ணுறது எல்லாமே நம்ம பிடிஓ லிவர் ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து செய்யணும். இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் இதில் கையை விட்டு கையெல்லாம் அடிபட்டு இருந்திருக்கு. அப்புறம் நம்ம ஷர்ட்டு நம்ம கையிலலாம் வந்து நல்லா கட்டிட்டு தான் இறங்கணும். ஏன்னா நிறைய செயின்லாம் இருக்கிறனால நம்ம சட்டையோ நம்மளோட கையிலையோ அதில் பட்டு ஃபுல்லாக இழுத்துரும். அதுக்கு சேஃப்டியாக இருக்கணும்னா நம்ம வந்து பிடிஓ ஆஃப் பண்ணிட்டு வந்து இந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு திருப்பி போய் பிடிஓ ஆன் பண்ணிக்கணும். சேஃப்டி தான் இதில் ரொம்ப முக்கியம். இதில் நிறைய பேர் நிறைய அடிபட்டுறதா நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில் நமக்கு ஓரளவுக்கு நீங்கள் பேலரை பற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கோம். நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நிறைய நாங்கள் வீடியோஸ் போடுறோம். வேணால் இந்த வீடியோ நீங்கள் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையா வீடியோஸ் இது சம்மந்தமாக நாங்கள் நிறையா அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு ஏதாவதுனா கமெண்ட் பண்ணுங்கள்.